ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி வந்து நம்ம டிக்கெட் எடுத்தாச்சுங்க. நான் சொன்னது வெஹிக்கிளுக்கு தனியாக, மேனுக்கு தனியாக, நம்ம கொண்டு போகிற எக்ஸசைஸ் கேமராஸ் இருக்குல்ல தனியாக, அதுக்கு வந்து தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. பாருங்கள், ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா ரோடு. நான் சொன்னேன்ல சின்ன ரோடாக தான் இருக்கும்னு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இங்கேருந்தே பார்த்தா தெரியுது பாருங்கள். அந்த இதோடது ஆலியா டேமோட வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ரோடு பாருங்கள் சூப்பராக, அப்படியே அந்த க்ரீனரியாக செம்மையாக இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் பார்த்தீங்களா, எம்டியாக இருக்குங்க ரோடு. அப்படியே ஃப்ரீயாக எப்படி வேணாலும் ஜாலியாக நம்ம ஆடுகிற என்ஜாய் பண்ணலாம். ரைடிங் பண்ணிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். வேறு லெவலாக இருக்குங்க ப்ளேஸ் உண்மையே. நான் சொல்லலை, பைக்கர்ஸுக்கு தான் செம்ம ஸ்பாட்டு. மேலே பார்த்தீங்களா, மேலே ஒரு ரோடு போகுதுங்க. மேலே ஒரு ரோடு போயிட்டு என்ன சொல்கிறது, ஜாலியாக என்ன சொல்கிறது, அது வந்து லாக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேலே ஒரு ரோடு இருக்குது, பட் வந்து நமக்கு போகிற ரோடு ஆக்சுவலி வேறு. இந்த ரோடு தனியாக இருக்குது, அது வந்து ஃபாரஸ்ட் ரேஞ்சு போகிறதுக்காக தனி செப்பரேட்டான ஒரு வழியாக இருக்க மாட்டிருக்கு. வேறு லெவலில் இருக்கானா பார்க்குறதுக்கு. இங்கேருந்து வியூ பார்த்தீங்களா சூப்பராக இருக்குங்க, செம்ம பாருங்க. குழந்தைங்களாம் பார்த்தீங்களா எவ்வளோ சேட்டை பண்ணிட்டுருக்காங்க கீழே. சூப்பராக என்ன சொல்கிறது, செம்ம. இது உண்மையாங்க விசிட் பண்ணுறது லைஃப்பில் ஒரு டைம்னாலும் விசிட் பண்ணணும் வால்பாறை. அந்த லெவல் பெஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். எல்லா பைக் ரைடர்ஸும் மேலே போயிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு என்ன சொல்கிறது, செம்ம அட்மாஸ்பியர். ஆனால் நல்லா சில்னஸாக இருக்குது. வெயில் அடிக்குது, பட் ஆனால் வந்து செம்ம சில்னஸாக இருக்குது. ரைட் பண்ணும்போது அந்த மிஸ்ட்டை அப்படியே நம்ம ஃபீல் பண்ண முடியுது. பார்த்தீங்களா வியூ பார்த்தீங்களா, நான் ஆலியோட வியூ பார்த்தீங்களா, தண்ணியோட வியூ பாருங்கள் செம்மையாக இருக்குங்க. நல்லா க்ரீனரியாக சூப்பராக இருக்குது. ஆனால் தண்ணி ஃபீல் பார்த்தாலே பாருங்கள் எவ்வளோ அழகாக. இல்லை ஃபாரஸ்ட் ரேஞ்செலாம் என்னவோ முள்ளுகளை பிடிச்சி வெட்டிகிட்ருக்காங்க. பரவாயில்ல, அருவாவோடு இருக்காங்க பாருங்கள், நடந்துகிட்ருக்காங்க. என்னமோ வெட்டிகிட்டு இருப்பாங்களாட்ருக்கு. யானை எதையோ உடச்சி விசிறிச்சாட்ருக்கு. எடுத்து எல்லாம் என்ன சொல்கிறது, இது பண்ணிகிட்ருக்காங்க, எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம என்ன சொல்கிறது, நமக்கு எதுவும் என்ன சொல்கிறது, வெஹிக்கிளுக்கு எதுவும் அது அந்த முள் வந்து சிக்கி எதுவும் டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு பரவாயில்ல என்ன சொல்கிறது கேர் எடுத்து பண்ணிட்டுருக்காங்க. நல்ல ஒரு இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா இருக்காங்க, கேரிங்காக இருக்காங்க. யாரும் இந்த பையன் பாருங்கள், ஒரு ஜூபிட்டர் எடுத்துகிட்டு பயங்கரமாக என்ன சொல்கிறது ரைட் போயிட்டுருக்குறான் அவனும். பட் ஹெல்மெட் போட்டு ரைட் பண்ணுறது வெரி இம்பார்ட்டன்ட். ஹெல்மெட் இல்லாமல் என்ன சொல்கிறது ரைட் பண்ணவே கூடாது. பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. ஸ்லோ மோஷன் வீடியோலாம் எடுக்கலாம், வேறு லெவலில் எடுக்கலாம். பட் ஆனால் என்ன சொல்கிறது, இது மொபைல் மவுண்ட் பண்ணியிருக்கிறதால எதுவும் பண்ண முடியாது. எல்லாம் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக அப்படியே அந்த பனி அப்படியே படர்ந்துருக்குறது தெரியுது, மேலே லைட்டாக தெரியுது. ரொம்ப என்ன சொல்கிறது அந்தளவுக்கு இல்லை. இதுக்கெல்லாம் சீசன் இருக்குது. அந்த சீசன் டைம் போனால் தான் சூப்பராக இருக்கும். அதுக்குன்னு என்ன சொல்கிறது ஒரு சீசன் டைமிங்லாம் இருக்குது. ஒவ்வொரு ஹில் ஸ்டேஷனுக்கும் ஒரு சீசன் டைமிங் இருக்குது. அந்த சீசன் டைமில் போனோம்னா சூப்பராக மிஸ்டெல்லாம் கவர் ஆகி ரெய்னி டேஸில் செம்மையாக இருக்குங்க. வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். ரோடு பார்த்தீங்களா, சின்ன ரோடாக இருந்தாலும் வேறு லெவலாக இருக்குது. ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. நல்லா என்ன சொல்கிறது, கொஞ்சம் லைட்டாக அங்கங்கே குண்டும் குழியுமா இருக்குது. பட் ஆனால் சூப்பராக இருக்கும். ட்ராவல் பண்ணுறதுக்கு வேறு லெவலாக இருக்குது. எனக்கு ஏன் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தா சூப்பராக இருக்குது ரோடு. உண்மைக்கே இந்த பிரச்சனையும் கிடையாது. லைட்டாக அங்கங்கே கொஞ்சமாக குண்டும் குழியுமா இருக்குது. பட் ஆனால் இருந்தாலும் சூப்பராக இருக்குது. இந்த கவியருவியை ரீச் பண்ணுறோன்னு நினைக்கிறேன். இது ஒரு என்ன சொல்கிறது, இது ஒரு என்ன சொல்கிறது குளிக்கிறதுக்கான சூப்பர் ஸ்பாட்டுங்க. வால்பாறை என்ன சொல்கிறது கீழே அப்படியே பார்த்துட்டு இப்போ என்ன சொல்கிறது ரெய்னி டைம், இது ரெய்னி சீசனில் வந்து அதனால் வாட்டர் வந்து கம்மியாகிடுச்சுனால அதை லாக் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக க்ரௌட் ஆகிடுன்னு சொல்லிட்டு இந்த ரோட்டில் சும்மா அந்த சீசன் டைமில் மட்டும்தான் அதை அன்லாக் பண்ணுவாங்க. அது வரைக்கும் என்ன சொல்கிறது லாக் தான் பண்ணி வச்சுருப்பாங்க. ரோடு பாருங்கள் எவ்வளோ அழகாக. அந்த டெட் பென்ஸ் ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், ரிப்பன் பென்ஸு. ஸ்வாயின் படுத்து போக வேண்டியதான். வேறு லெவலாக அது சொல்ல படுத்து எந்திரிக்கலாம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். பாருங்க சூப்பராக இருக்குது பாருங்க. ரோடே என்ன சொல்கிறது வேறு லெவலுங்க. இந்த ரோடு என்ன சொல்கிறது, வால்பாறை ரோடு செம்ம என்ன சொல்கிறது அட்வென்ச்சருக்கான ரோடுங்க உண்மைக்கே. நல்லா என்ன சொல்கிறது அங்கங்கே என்ன சொல்கிறது புகை மாதிரி இந்த மரங்களே ஆட்டோமேட்டிக்காக பின்னிருக்கிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் சூப்பராக இருக்குது. அந்த மரங்கள் பின்னிருக்கிற மாதிரி இருக்குது.
இப்படியே கூடாரம் மாதிரி இப்படி அங்கங்கே ஒரு நல்ல ஒரு செட்டப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம என்ன சொல்கிறது, நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தா வேறு லெவலாக இருக்குது உண்மைக்கே. ரோடு பிரச்சனையே கிடையாது, நம்ம போயிட்டே இருக்கலாம். பட் ஆனால் வந்து என்ன சொல்கிறது, போகும்போது வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் பார்த்து போகணும். ஏன்னா வந்து நம்ம வந்து லெஃப்ட் சைடில் இருப்போம், வரும்போது ரைட் சைடில் இருப்போம். அதுவுமே பிரச்சனை தான். அது எப்படி பார்த்தாலும் பிரச்சனை ஒன்று தான். நம்ம சேஃபாக ரைட் பண்ணலாம், நமக்கு பிரச்சனை தான். சூப்பராக இருக்குங்க. ஆனால் டிவைடர்லாம் வந்து அந்தளவுக்கு என்ன சொல்கிறது, நல்லா காங்கிரீட்டில் பண்ணியிருக்காங்க, சூப்பராக போட்டிருக்காங்க டிவைடர்லாம். பிரச்சனையே கிடையாது. ஆனால் பைக்கர்ஸ் தான் கொஞ்சம் சேஃப்டியாக போகணும். பட் ஆனால் என்ன சொல்கிறது, த்ரில்னஸ்க்கே பாதி பேர் ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த லெவலில் என்ன சொல்கிறது, மரண மாதம் இருக்குது ரோடு உண்மைக்கு. செம்மையாக இருக்குது. ஆனால் ரெய்னி டைம்ஸ்லாம் போனோம்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக ஓட்டணும். ஏன்னா என்ன சொல்கிறது, அங்கங்கே ரிஃப்ளெக்டர் வச்சுருக்காங்க. இருந்தாலும் வந்து ரெய்னி டேஸில் வந்து மிஸ்ட் டைம்லலாம் வந்து தெரியாது. ரெய்னி டேஸில் வந்து என்ன சொல்கிறது, பிரேக்கு வந்து நம்ம தான் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கணும். ஒவ்வொரு வண்டியில் வந்து பிரேக் வந்து இது பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து ஒவ்வொருத்தவங்க பொறுத்து. நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம நம்பி வண்டி எடுத்துகிட்டு நம்ம ஜாலியாக என்ன சொல்கிறது, செம்ம அட்மாஸ்பியர் என்ஜாய் பண்ணிட்டு ஒரு ட்ரிப்பு வந்து நல்லா சொல்கிறது பீஸ்ஃபுல்லாக அமையும். இல்லைன்னா வந்து நம்ம தான் வந்து பீஸ்ஃபுல்லாக போய் சேர வேண்டியது தான். ஆனால் அந்த மாதிரி ஆயிரும். என்ன சொல்கிறது, முதலிலும் கோணும் முற்றிலும் கோணுன்ற மாதிரி எதுவுமே என்னன்னு சொல்கிறது, நம்ம வந்து நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம தான் செய்யணும். நம்ம கையில் தான் இருக்க எல்லாமே. ரோடு பாருங்கள் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அது என்ன அழகாக என்ன சொல்கிறது, அந்தளவுக்கு டிராஃபிக் இல்லைங்க. ஊட்டி அளவுக்குலாம் இங்கே அந்தளவுக்குலாம் கிடையாது. ஆனால் என்ன சொல்கிறது, அந்தளவுக்கு எனக்கு இது ரீச் ஆகலன்னு தான் எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் ரீச் ஆகிற பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு என்ன சொல்கிறது மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. ஏன்னா ரீச் ஆச்சுன்னா வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப என்ன சொல்கிறது, டூரிஸ்ட்லாம் வந்து பிளாஸ்டிக்கை வந்து என்ன சொல்கிறது அங்கங்கே வீசிக்கிட்டு ஃபுல்லாக பொலிட் பண்ணிடுவாங்க. பட் ஆனால் இருந்தாலும் இங்கே ஃபாரஸ்ட் ரேஞ்செலாம் பரவாயில்ல, அங்கங்கே என்ன சொல்கிறது கிளியர் பண்ணிடுறாங்க, பரவாயில்ல. அந்தளவுக்குலாம் என்ன சொல்கிறது விட்டு வைக்கிறது இல்லை. நல்லா பாருங்கள் ரோடு பாருங்கள், சைடில் செம்மையாக என்ன சொல்கிறது ஓரளவுக்கு கிளியராக தான் இருக்குது. கீழே கிளியராக தான் இருந்துச்சு, நான் சொல்லியிருப்பேன். அந்த விளாக்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். என்ன சொல்கிறது, அந்த விளாகில் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு கீழேருந்து அங்கேருந்து பொள்ளாச்சிலேருந்து வந்திருக்கும்போது அந்த ரோடில் எடுத்து போட்டுருக்கோம். சூப்பராக இருக்குது, நல்லா க்ளீனாக வச்சுருப்பாங்க. ரோடு செம்மையாக இருக்குது. நம்ம வந்து குறைய சொல்ல முடியாது, அந்தளவுக்கு என்ன சொல்கிறது சூப்பராக வச்சுருந்தாங்க. அது வந்து அந்த பீப்புள்ஸும் சரி, நம்மவும் என்ன சொல்கிறது எல்லாமே நம்ம கையில் ஒரு இது இருக்குது. ஏன்னா டூரிஸ்ட் நம்ம ஒரு பிளேஸை விசிட் பண்ண போகிறோம்னா அதை வந்து அழகாக தான் நம்ம ரசிக்க போகிறோம். பட் அங்கே நம்ம வந்து குப்பையில் வீசிட்டு வந்தோம்னா அது வந்து நம்ம ஃபால்ட்டு தான் உண்மைக்கே. இந்தளவுக்கு என்ன சொல்கிறது, நம்மளும் ஓரளவுக்கு அந்த உறுதிமொழி எடுத்து நடந்துக்கணுங்க. பட் ஆனால் என்ன சொல்கிறது, வால்பாறைன்னு போகும்போதெல்லாம் என்ன சொல்கிறது வேறு லெவலாக இருக்குது உண்மைக்கே. நல்லா என்ன சொல்கிறது செம்ம அட்மாஸ்பியர். அண்டு என்ன சொல்கிறது, வேறு எனக்கு சொல்கிறதுக்கே வார்த்தைகள் இல்லை. அந்தளவுக்கு செம்ம சிம்பிளாக சொல்லணுன்னா சூப்பர் பிளேஸ், அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். நல்ல ஒரு என்ன சொல்கிறது குட்டான பிளேஸ்னால் வால்பாறை சொல்லலாம். நல்லா இருக்குங்க. ரோடெல்லாம் பாருங்கள் ஃபுல்லாக. இங்கே வந்து என்ன சொல்கிறது வரையாடுகள் வந்து நிறையா பார்க்கலாம். இங்கே வந்து என்ன சொல்கிறது வரையாடுகள் வந்து அங்கங்கே ரோட்டில் வந்துட்டு ஃபுல்லாக ஜாலியாக தெரிஞ்சிட்ருப்பாங்க. பட் நல்லா வைல்ட் அனிமல்ஸ் ஃபுல்லாக ரோட்டில் இறங்கி சுற்றிட்டுருக்கோம். அது குறிப்பிட்ட டைமிங் இருக்குது. அந்த டைமிங்க்கு மேலே போனோம்னா எல்லாமே விலங்குகளை என்ன சொல்கிறது நம்ம ரோடை பிளாக் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் யானைங்க தான் ரொம்ப ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கோம். ஏன்னா வந்து மரங்கள் அங்கங்கே உடச்சிட்டு அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்ச் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதே அப்புறம் நம்மளால் பார்க்க முடியுது. கீழே பார்த்தோம், பரவாயில்ல. அவங்களும் வந்து என்ன சொல்கிறது, ஆனால் வந்து கொஞ்சம் அங்கங்கே ஃபுல்லாக ரோடுகளை அந்த இது சைடில் வந்து ஃபுல்லாக முள்ளுகளை வெட்டி போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து இந்த டூரிஸ்ட் வந்து அங்கே அன்றைக்கி அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதால எதுவும் இனிமேல் கிராசிங் டைமில் வந்து எதுவும் ஒரு ஆபத்து இதாயிரும், ஆக்சிடென்ட்லி ஏதாவது ஆகிடும்னு சொல்லிட்டு அங்கங்கே பிளாக் பண்ணியிருக்காங்க. பட் அதை வந்து என்ன சொல்கிறது வரதுக்கு தகுந்தது தான். பரவாயில்ல, இங்கே வந்து கேரிங்காக இருக்காங்க உண்மைக்கே. அது என்னன்னு தெரில, அங்கே வந்து அந்தளவுக்கு நான் பார்க்க முடியல. இங்கே வந்து அந்த ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் வந்து பைக்கில் வந்துட்டு இப்போ ஓரளவுக்கு என்ன சொல்ற ரவுண்ட்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக என்ன சொல்லி பார்த்துட்ருக்காங்க. ஒரு கேரிங்காக பார்த்துட்ருக்காங்க. பட் அது என்னென்னு தெரில, ஊட்டியில் வந்து எனக்கு அந்த அட்மாஸ்பியர் ஃபீல் பண்ண முடியல, இங்கே வால்பாறையில் ஃபீல் பண்ண முடியுது. எதனால் எனக்கு தெரியலை. ஆனால் நல்ல இப்போ எல்லாமே கேரிங் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. பரவாயில்ல, அது ஒரு பெஸ்ட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஃபுல்லாக பாருங்கள் அவ்வளோ அழகாக என்ன சொல்கிறது ரோடு வேறு லெவலாக இருக்குங்க. சிங்கிள் ரோடு, அவங்களுக்கு அந்த வியூவில் பார்த்தாலே தெரியுங்க. அந்தளவுக்கு ரொம்ப பெரிய ரோடெலாம் கிடையாது. 2 பஸ்ஸுமே கிராஸ் பண்ணுறது வந்து ரொம்ப சிரமம் தான். என்ன சொல்கிறது, அந்தளவுக்கு மலை மூடுகள் என்ன சொல்கிறது ஃபுல்லாக இதாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு வந்து கிளியராக வந்து ஒரு கிளியர் பிக்சராக வெட்டலை. மலையை வந்து ஓரளவுக்கு தான் எடுத்திருக்காங்க. பாதைக்குன்னு வந்து
அங்கே மாதிரின்னு வந்து ரொம்ப இது பண்ணல, ஃபுல்லாக ஓரளவுக்கு எடுத்திருக்காங்க. அங்கே வந்து ஊட்டியில் வந்து முக்கால்வாசி எடுத்துகிட்டு 2 இது பண்ணுற மாதிரி ஃபுல்லாகவே இப்போவே அங்கெல்லாம் ஃபுல்லாக இது செட் பண்ணி உள்ள ரோடு அகலப்படுத்திட்டு இருக்காங்க.